स्वामिनीति नामिनि नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचार्य गौर भक्त वृंदा எல்லாரும் हरे कृष्णा हरे हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण हरे कृष्णा हरे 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 राम हरे राम हरे राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 जय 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 श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद हरे कृष्णा எந்த வர்ஸ் 9.49 இன்னும் முடியல மாதாஜி. ஆமா அங்க அதுவே அதுதான் இருக்க இன்னும் போகுது. நிறைய இருக்கு மாதாஜி. ஓகே நோ ப்ராப்ளம். இப்போ 9.46ல ஓகே அங்கே இருக்கு. வெரி நைஸ். 49 9.49. இப்போ வந்து குயிக்கா ஃபர்ஸ்ட் என்ன ப்ராப்ளம் அவருக்கு? பௌத்த மத கொள்கைகள் தான் மாதாஜி. அது தெரியும். அதுல என்னது ஃபர்ஸ்ட் கொள்கை என்ன? அதை எப்படி கவுண்டர் பண்றாரு? அதாவது படைப்பு வந்து நித்தியமானதுன்னு சொல்றாங்க. வெரி நைஸ். ஆனா படைப்பு வந்து படைப்பாளி இல்ல அப்படின்னு சொல்றாங்க. இல்ல படைப்பாளி இல்ல படைப்பாளி பர்ஃபெக்ட். கிரியேஷன் வந்து அதாவது கிரியேஷன் அதாவது இது நித்தியமானது. ஆனா அதுக்கு வந்து கிரியேட் பண்றவர், அதாவது அதை யாருமே கிரியேட் பண்ணல அப்படின்றத அவர் சொல்றாரு. சோ அதுதான் அவரோட ஃபர்ஸ்ட் இது. அத வந்து சைத்தன்ய மகாபிரபு எப்படி அப்ஜெக்ட் பண்றாரு, எப்படி கவுண்டர் பண்றாரு? பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்புன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? வாதத்தெல்லாம் வச்சு சொல்லக்கூடாது, அனுமானத்தெல்லாம். ஆனா பிறப்புன்னா இறப்பு இருக்கும் அப்படின்னு எதுக்குன்னு ஒரு கிரியேட்டர் ஒண்ணு இருந்தாதான் அது உற்பத்தி அதான் என்னன்னா அவங்க என்னன்னா ஓகே கரெக்ட், ஆல்மோஸ்ட் கரெக்ட். எல்லாருமே அவங்க என்ன சொல்றாங்கன்னா அனிலேஷன் இருக்குன்றாங்க. ரைட், அதாவது இவங்க இறப்புன்றது ஒண்ணு இருக்குன்றாங்க. புத்தரோட நீங்க பாத்தீங்கன்னா 6வது, ஏன்னா அதுதான் அல்டிமேட் கோல். அப்பனா இறப்புன்னு ஒண்ணு இருக்குன்னா அப்ப பிறப்புன்னு ஒண்ணு இருக்கணும்ல. அழிவு இருக்குன்னா அப்ப ஆரம்பமும் இருக்கும். அழிவற்றதுன்னாதான் ஆரம்பம் இல்லாததுன்ற ஸ்கோப் இருக்கலாம். பட் இறப்பு ஒண்ணு இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஸ்டார்டிங்ன்றது இருக்கும். சோ ஃபர்ஸ்ட் வந்து கவுண்டர் பண்றாரு. அடுத்தது என்ன? ரெண்டாவது, இந்த பிரபஞ்ச படைப்பு பொய்யானது. கவுண்டர் கரெக்ட். அதை எப்படி கவுண்டர் பண்றது? இது வந்து அதாவது இத வந்து உண்மையாவே எடுத்துக்க முடியாது. பொய்ய படைக்கிறோம், நம்ம படைக்கிறோங்கிறது சொல்றது பொய்யுங்கிறாரு மாதாஜி. அது தானாகவே வந்திருக்கும் அப்படிங்கிற. ஓகே, क्वेश्चन கரெக்ட், பட் ஆன்சர் தப்பு. the cosmic manifestation பொய்யானதுன்னா அதெல்லாம் இல்ல. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம் இல்லையா, நம்ம கில்றோம், எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம், அதுதான் அதோட கவுண்டர். இல்ல எப்படி பொய் சொல்ல முடியும் உண்மையா இருக்குன்னு? மூணாவது, நான் என்பதே உண்மையாகும். கவுண்டர் நான் கரெக்ட், பர்ஃபெக்ட். நான்ன்றது உண்மை. அப்போ உண்மையா? நான்னா புத்தர் தான் உண்மை அப்படின்றார். நான்ன்றது உண்மை, நான்ன்றது உண்மை. ஐ ஆம் த ட்ரூத். சோ ஐ என்றது ட்ரூத்தா? புத்தர் தான் வழி அப்படி, புத்தரே ஒரே அங்க வழி. போல நம்ம இன்னும் ஐ ஆம் த ட்ரூத், ஐ ஆம் த ட்ரூத், அது கரெக்டா? மூணாவது கவுண்டர் இல்ல மாதாஜி, நம்ம வந்து என்னைக்கும் அழிவுக்கு உட்பட்டவங்க தான். இது ஜெனரல். அவர் எப்படி கவுண்டர் பண்றாரு? தொடர்ந்து வருகின்றன. தப்பு. ஐனா யூன்னு ஒண்ணு இருக்கு, அப்பனா டுவாலிட்டி இருக்கு. கவுண்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜெனரலா சும்மா ஒரே ஒரு நீயும் ஒண்ணு இருக்கணும். நான் என்ன ரிக்வெஸ்ட் பண்றேன்னா क्वेश्चन நீங்க பார்த்து படிச்சிடுறீங்க. வெரி நைஸ். ஆனா அந்த ஆன்சரையும் முடிஞ்சா பார்த்து படிக்கணும். முடியலன்னா என்ன பண்ணணும்னா இந்த क्वेश्चनக்கு எனக்கு தெரியும் ஆன்சர்னு சொல்றதுக்கு பதில் ஒரு செகண்ட் திங்க் பண்ணுங்க. ஏன்னா டக்குன்னு ஆன்சர் வராது. இது ரொம்ப டஃப்பானது. டக்குன்னு ஆன்சர் வருதுன்னா சும்மா என்ன தோன்றதோ நீங்க சொல்றீங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஐனா என்ன யூன்னு இருக்கும். ஸோ அப்பனா டுவாலிட்டி இருக்கு. டுவாலிட்டி இருந்தாலே ட்ரூத் இல்லை. ஏன்னா அப்சல்யூட் ட்ரூத் cannot have duality, ரைட்? நாலாவது நான் சொன்னது இறப்பு தொடர்ந்து நிகழ்கின்றன. அது சொல்றாங்க அவங்க, பிறப்பு இறப்பு இருக்குன்னு. சோ அதுவே ரைட், இங்கதான் விட்டோம். கரெக்டா? சோ கரெக்டா 4 தான் விட்டோம்னு நினைக்கிறேன். ஆமா மாதாஜி.
ஓகே. ஸோ பிறப்புன்னா இறப்புன்றது இருக்கு அப்படின்னா சான்ஸே இல்லை. நம்ம எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் 84 லேக் ஸ்பீஷீஸ் போயிட்டே இருக்கு. அவர் சொல்ற பிறப்புனா இருக்குன்னா அப்போ வந்து பிறப்புன்றது இறப்பு இருக்குன்னா அப்ப இறப்புக்கு அப்புறம் மறுபடியும் பிறப்பு இருக்கு. அவங்க சொல்ற மாதிரி நிர்வாணம் இஸ் நாட் அல்டிமேட்ன்றது அங்க வருது. திரும்ப திரும்ப அதே பாயிண்ட் வருது. பட் எந்த ஆங்கிள் அவர் கவுண்டர் பண்றாருன்றதுதான் முக்கியம். சரி, நம்மளுக்கு எல்லாருக்குமே ஆன்சர் தெரியும். இதுக்கு சொல்ல கவுண்டர் பண்றதுக்கு. இஃப் யூ நோ த ஆன்சர் கரெக்டா கவுண்டர் பண்ண முடியுமான்றதா நம்மளுக்கு ப்ராப்ளம். ஸோ எந்த ஆன்சர் எந்த கொஸ்டினுக்கு மேட்ச் ஆகும்ன்றது தெரிஞ்சாதான் நம்ம யாராவது கேள்வி கேட்டா அதை வச்சு டடக்குன்னு அடிக்கவும் முடியும், புரிய வைக்கவும் முடியும். ஸோ ஆன்சர் எல்லாருக்குமே தெரியும், டவுட் இல்லை. பட் பியூட்டி என்னன்னா எந்த டைம்ல எந்த ஆன்சர் யூஸ் பண்ணணும் அப்படின்றது இம்பார்ட்டன்ட். அக்கார்டிங் டு புத்திஸ்ட் ஃபிஃப்த் பிரின்சிபல் படிக்கலன்னு நினைக்கிறேன் நேத்து அந்த ஃபிஃப்த் பிரின்சிபல். யாராவது ஆமா இல்ல படிச்சோம். யதா மதா ததா பதா. படி ஸோ படிச்சு விட்டோம் இல்லையா? ஸோ ஃபிஃப்த் பிரின்சிபல் என்ன? புத்தா வந்து எல்லாமே, அதாவது அவர்தான் எல்லாமே, எல்லாத்துக்குமே அவர்தான் அப்படின்னு சொல்லிட்டு வேதங்களை அவர் நிராகரம் செய்யறாரு. வேதங்களை நிராகரம் செஞ்சா அது அம்மாவை நிராகரிக்கிறதுக்கு ஈக்குவல். நான் பிறந்தேன், ஆனா நான் வந்து அம்மால இருந்து பிறக்கல. இது என்ன ஞாபகம் வருதுன்னா, ஒரு லைன் எடுக்கிறேன். சின்னப்ப வந்து என் குழந்தை நான் வந்து நான் பிரெக்னெண்டா இருக்கச்சே என்னோட பொண்ணு ப்ரீமெச்சூர், எனக்கு பயங்கர வாமிட் இருக்கும். அப்ப வந்து என்னன்னா இளநீர்லயே குடிப்பேன். இளநீர் இளநீர் குடிச்சிட்டே இருப்பேன். அது ஒண்டிதான் முடியும் எனக்கு. இது எதுவுமே நிக்காது. வெயிட்டும் ரொம்ப குறைஞ்சிச்சு. யூஸ்வலா எல்லாரும் 10 கேஜி ஏறுவாங்க இல்லையா பிரெக்னெண்டா இருக்கச்சே. நான் 10 கேஜி குறைஞ்சேன். அதனால டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, பெஸ்ட் வந்து இளநீர் கொடுத்துட்டே இருங்க. ஸோ எங்க அம்மா வந்து என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இருந்தா, இந்த மாதிரி இவ இளநீர்லயே பிறந்தா அப்படின்னு சொன்னாங்க. ஓகே. அப்போ வந்து ஒரு 5 வயசு வரைக்குச்சு. அவளோட பொண்ணும் என் பொண்ணு வயசு தான். அவன் வந்து என்ன நினைச்சிட்டு இருந்தானா, என் பொண்ணு வந்து சின்னப்ப வந்து நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருப்பா. எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க. பட் இவனும் கொஞ்சம் கொழுக்கு முழுக்குன்னு இருந்தாளா, அதனால இவன் என்ன நினைச்சா, இளநீர் ஒரு தடவை நான் வெட்டின உடனே குழந்தை பிறந்துட்டா கையில அப்படின்னு. இளநீர் எடுப்போம் இல்லையா, அப்போ கையில வந்து எனக்கு குழந்தை கிடைச்சிச்சு அப்படின்னு நினைச்சிருந்தா. கலிகாலத்துல ஸ்கோப்பே இல்ல. முன்னையாவது அந்த மாதிரி ஆகலாம். சோ இவ வந்து இளநீர்ல இருந்து ரொம்ப நாள், அந்த குழந்தையும் அதே வயசு. புரியுதா? என் பொண்ணுக்கு 3 வயசுனா அவளுக்கு 3-4 வயசு அந்த வயசு. சோ ஏன் சொல்றேன்னா, அந்த மாதிரி ஒரு பிலீஃப் வந்து என்ன ஆகும், அந்த ஏஜ்ல ஓகே. இப்ப வந்து அவளுக்கு புரியும் இல்லையா, இது இல்ல பாசிபிலிட்டின்னு. அதே மாதிரி இவங்க என்ன நினைக்கிறாங்க, வேதங்கள் தப்புன்னு அந்த எப்போ ஒரு தடவை நினைக்கலாம். பட் அதுக்கப்புறம் புரியணும். ஏன்னா இது அம்மாவே இல்ல, வேதம் இஸ் ஈக்குவல் டு மம்மி. அம்மா அம்மாவே இல்லாம நான் பிறந்தேன்னா இப்போ அந்த குழந்தையோட பாவம் மாதிரி. அம்மாவே இல்லாம யாராவது பிறந்தாங்கன்னா ஜெஸி பிறந்தாலே, நம்ம பங்கே பிஹாரி பிறந்தது அம்மா இல்லாம தான். எப்படி? ஆனா அம்மா வந்து பிறக்கல, அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பிறந்தா அப்படின்னு அவளுக்கு ஒரு ஃபீலிங். அந்த ஃபீலிங் வந்து அந்த குழந்தையா இருக்கலாம். ஆனா வளர்ந்த அப்புறமா அதே ஃபீலிங் இருந்தா அந்த குழந்தையில ப்ராப்ளம் அப்படின்னு. எதுக்கு இதை கொண்டு வரேன்னா, அதே ஃபீலிங்ல வேதங்கள் தப்புன்னா ஓகே, ஸ்டார்டிங்ல அவர் சொல்றாரு. அப்புறமா மாத்தணும். மை வே ஆர் ஹைவேன்னு ஒரு இங்கிலீஷ்ல ப்ராபம் இருக்கு. அதான் யதா மதா ததா பதா அப்படின்னு. அதாவது எல்லாருமே ஸ்கிரிப்சர்ல வந்து இன்டர் பண்ணுவாங்க. ஏன்னா என்ன பொறுத்த மட்டுக்கும் நீ ஸ்கிரிப்சர் இன்டர் பண்ணக்கூடாது. இப்போ நான் வந்து பத்மா மாதாஜி கிட்ட சொல்றேன், பத்மா மாதாஜி என்ன பொறுத்த வரைக்கும் உங்களோட அம்மாவும் என்னோட அம்மாவும் வேற, பிரேமா மாதாஜியோட அம்மா வேற. சொல்ல முடியாது ஏன் இஷ்டப்படி. அது ஒரு ஒரு ரீதின்னு ஒண்ணு இருக்கு. சம்மந்தமே இல்லாம நான் பேச முடியாது. நீங்க என்ன சொல்லுவீங்க, இல்ல மாதாஜி என்னதான் நீங்க தெரிஞ்சாலும் பிரேமா மாதாஜியும் என்னோட அம்மா தான் ஒண்ணு, உங்க அம்மா வேற அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? யாரா இருந்தாலும் அதே மாதிரிதான் இங்க. என்னோட வழி தனி வழி அப்படின்னு சினிமாவில் சொல்ற டைலாக் எல்லாம் அடிக்க முடியாது. தனி வழி எல்லாம் இல்லை, எல்லாருக்குமே ஒரே வழிதான் இருக்கும். ரோட்லயே தனியா வழி இல்லை. ஸோ இதெல்லாம் சினிமாக்கு வேணா டைலாக் நல்லா இருக்கும், பட் வாழ்க்கையில வந்து ஒர்க் அவுட் ஆகாது. அதனால எல்லாருமே பாத்தீங்கன்னா அவங்களோட ஓன் தியரி எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு அதுதான் உண்மை. இது எல்லாருமே சொல்றேன், முக்கால்வாசி பேர் பாத்தீங்கன்னா திஸ் இஸ் த ட்ரூத் அப்படின்னு சொல்றாங்க. அது நிகரற்றது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். புத்திஸ்ட் தியரி வந்து என்னன்னா, அனிலேஷன் தான் நிர்மாணா அல்டிமேட் கோல்ன்றாங்க. இது உடம்புக்கு ஓகே, ஆனா ஆத்மாக்கு இல்ல. டக்குன்னு இன்னொரு பர்த் வரும் அப்படின்றத இவங்க சொல்றதுல இருந்தே நம்மளுக்கு வருது. நம்ம பௌதிக உடம்பு எடுத்திருக்கோம், அது வந்து அனிலேஷன் ஆகுது, ஒத்துக்கிறேன். அது மெட்டீரியல். அப்போனா ஆத்மா என்ன ஆகுது? ஆத்மாக்கு மறுபடியும் இருக்கு. இது யார் சொல்றாங்க? நான் உண்டி இல்ல, கிருஷ்ணரும் சொல்றாரு. ஜென்ம கர்ம சவே திவம். அவருக்கு உண்டிதான் ஸ்பிரிச்சுவலி அப்படியே வராரு. ஓகே. மத்தவங்க எல்லாம் உடம்ப விட்டுட்டு மறுபடியும் வரணும் அப்படின்றாரு. சோ ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன் இவங்க சொல்றது என்ன? உடம்ப விட்டுட்டு போயிட்டு என்ன ஆகும் அப்ப அந்த ஆத்மா? புஷ்ஷுன்னு வேக்யூம்குள்ள போயிடும். ஒரு டப்பாக்குள்ள போக சான்ஸ் இல்ல. அது ஏதோ ஒரு மந்திரவாதி சொல்லலாம். பட் ஆக்சுவலா பார்த்தா வாய்டுன்ற மாதிரி இடமே இல்லாம வேக்யூம், ஜீரோ, சூன்யம், பிளாக் ஹோல் இங்கிலீஷ்ல சொல்றாங்க. இங்கிலீஷ்ல ஒரு தியரி அதான் சொல்றது, பிளாக் ஹோல்னு. அந்த கான்செப்ட் வந்து நம்மளுக்கு இல்ல. அதனால பிறப்புன்றது கண்டினியூ ஆயிட்டே இருக்கு. ரைட்? அனிலேஷன் ஆஃப் த பாடி ஆனாலும் ஸ்பிரிச்சுவல் பாடி வந்து என்ன ஆகும்னா அதுக்கு எட்டர்னலிட்டி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த தியரி புத்திஸ்ட் சொல்றதை கண்டிப்பா நம்ம ஏத்துக்கவே முடியாது. ஏன்னா சூன்யமன்றதுக்கு போக முடியாது. ஏன்னா நிறைய டிஃபெக்ட்ஸ் இருக்கு இந்த தியரியில அப்படின்றதா பார்க்கணும். இந்த டிஃபெக்ட் நம்ம படிக்கல. இதை ஒரு தடவை படிச்சுட்டு பண்ணலாம். யாரு வச்சிருக்கீங்களோ கன்ஃபியூஸ் ஆகாம இதை படிச்சீங்கன்னா படிங்க ப்ளீஸ். இல்லைன்னா இங்கிலீஷ்ல படிச்சுங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க பத்மா மாதாஜி.
எதுல இருந்து மாத்தாஜி படிக்கணும்? அதுதான் நான் சொன்னேன், ஹைலைட் பண்ணிருக்கேன். தெரியலன்னா அதுதான் தயவு செஞ்சு அதுதான் we cannot புத்திஸ்ட் பிலாசபி அதுல இருந்து படி. இல்ல அதுக்கு அடுத்த பேரா. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. பௌத்தர்களின் கொள்கை மட்டுமே ஒரே வழி என்னும் கருத்தினை நம்மால் ஏற்க இயலாது. ஏனெனில் அந்த தத்துவத்தில் பல்வேறு குறைபாடுகள் உள்ளன. குறைபாடுகள் இல்லாத தத்துவமே பக்குவமான தத்துவமாகும். அது வேதாந்த தத்துவமாகும். வேதாந்த தத்துவத்தில் எந்த ஒரு குறைபாட்டையும் யாராலும் சுட்டிக்காட்ட இயலாது. எனவே வேதாந்தமே உண்மையை அறிவதற்கான மிக உயர்ந்த தத்துவ வழிமுறை என்று நாம் முடிவு செய்யலாம். பௌத்த மதத்தின்படி வேதங்கள் சாதாரண மனிதர்களால் தொகுக்கப்பட்டவை. அது உண்மையாக இருக்குமெனில் வேதங்கள் அதிகாரமற்றவையாக ஆகிவிடுகின்றன. படைப்பின் ஆரம்ப காலத்தில் பிரம்மதேவருக்கு வேதங்கள் உபதேசிக்கப்பட்டன என்பதை நாம் வேத இலக்கியங்களிலிருந்து அறிகிறோம். பிரம்மா இந்த பிரபஞ்சத்தின் முதல் புருஷர் என்ற போதிலும் வேதங்கள் பிரம்மாவினால் படைக்கப்பட்டவை அன்று. பிரம்மா வேதங்களை படைத்தவர் அல்லர். ஆனால் அவரே முதலில் படைக்கப்பட்ட உயிர் வாழியாக ஏற்கப்படுகிறார். அவ்வாறு இருக்கையில் வேத ஞானம் பிரம்மாவிற்கு எங்கிருந்து வந்தது? நிச்சயமாக வேதங்கள் இந்த ஜட உலகில் பிறந்த சாதாரண மனிதரிடமிருந்து வந்தவை அல்ல. ஸ்ரீமத் பாகவதத்தின்படி 1.1.1 தேனே பிரம்ம ஹிருதாய ஆதி கவையே. இதுவும் படிச்சோம். ஓகே கோ ஹெட் மாதாஜி, கம்ப்ளீட். படைப்பிற்கு பின்னர் பரமபுருஷர் வேத ஞானத்தினை பிரம்மாவின் இதயத்தினுள் வழங்கினார். படைப்பின் ஆரம்பத்தில் பிரம்மாவை தவிர வேறு எந்த நபரும் இருக்கவில்லை. இருந்தும் வேதங்களை இயற்றியவர் அவர் அன்று. எனவே வேதங்கள் எந்த ஒரு படைக்கப்பட்ட உயிரினாலும் இயற்றப்பட்டவை அல்ல என்பதே இறுதி முடிவாகும். வேத ஞானமானது இந்த பௌதிக உலகத்தினை படைத்த பரமபுருஷ பகவானால் வழங்கப்பட்டதாகும். சங்கராச்சாரியார் ஒரு வைஷ்ணவர் அல்லர் என்ற போதிலும் அவரும் இதனை ஏற்கிறார். வெரி இது பியூட்டிஃபுல். அடுத்த பேரால இருந்து தானே மாதாஜி படிக்கணும். அடுத்த பேரா நீங்க அப்புறம் படிங்க, அதான் லாஸ்ட் பேரா, நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா. சோ இது என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வந்து சூப்பர்பா என்ன ஆகுதுன்னா, பிரம்மா ஃபர்ஸ்ட் வந்து கர்ப்ப தாக்ஷாயி விஷ்ணுல இருந்து வயிறுல இருந்து நம்ம பிரம்மா வராரு. ரைட். இது எப்போ நடக்குதுன்னா, நான் கிருஷ்ணர் பிரிசன்ல பிறக்கிறாரு அப்பமே தெரியுறாராம். சின்ன வயிறுல சின்னதா ஒரு டியூப் போயிட்டு என்னடா அதுன்னா பிரம்மா. அதான் பிரம்மா வந்து பிரம்மலோகத்துல வந்து சொல்றாராம் இந்த மாதிரி, சரஸ்வதி ஐ காட் கிராண்ட் மதர் அப்படின்னு. ஓகே, இது வந்து ஒரு பாஸ்ட் டைம். ஸோ அந்த பாஸ்ட் டைம் இருக்கச்சே நான் சொல்றேன். ஓகே, பிரம்மாவின் பாஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கே சொல்றேன். லாஸ்ட் 5 minutes டைம் கிடைச்சிச்சுன்னா, இல்லைன்னா பிரேமா மாதாஜி வேற ஸ்டோரி சொல்லணுன்றாங்க. ஸோ இப்போ என்னன்னா, இந்த பாஸ்ட் டைம் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லான பாஸ்ட் டைம். ஸோ பிரம்மா கிட்ட இருந்து பிறந்தது தான் வேதம்னா, அப்போ பிரம்மாக்கு எப்படி தெரியும்? ஓகே, பிரம்மாக்கே தெரிய சான்ஸ் இல்லை. ஸோ வேதங்கள் பொறுத்த வரைக்கும் வேதம் ஹஸ் கம் ஈவன் ப்ரையர் டு பிரம்மாஸ் பர்த். அப்போனா யார் சொன்னாருன்னா கிருஷ்ணர் சொல்லி கொடுக்குறாரு. எப்போ வேதம் வந்துச்சு, அதனால தான் அப்பா ஒரு விஷயம் வெண்டட் வேதா கம்மன்றத. இப்போ எதுக்கு நான் சொல்றேன்னா, இது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கான்செப்ட். ஸோ வேதங்கள் தான் அப்பௌருஷியான்றதால இல்லைதான். ஏன் இப்போ வந்து இந்த வேதம் புஷ்ப மாதாஜி எழுதினாங்கன்னா, ஏன்னா அவங்க தான் எல்டஸ்ட். நாளைக்கு ஒருத்தங்க வந்து சொல்லுவாங்க, அது எப்படி புஷ்ப மாதாஜி எல்டஸ்ட் சொல்றீங்க, நான் தான் எல்டஸ்ட் அப்படின்னு இன்னொருத்தவங்க வந்து சொல்லலாம். அவங்களுக்கு வந்து நாலேஜ் அவ்வளோ இருக்குன்னு சொல்ல முடியாது. எனக்கு அதை விட நாலேஜ்னு சொல்லி நாளைக்கு பிரேமா மாதாஜியும் வந்து சண்டை போடலாம். ஸோ எதுக்கு சொல்றேன்னா, வேதங்கள் பொறுத்த வரைக்கும் அப்பாவுருஷியா அப்படின்றத சங்கராச்சாரியும் ஒத்துக்கிட்டாரு அப்படின்றத பார்க்கலாம். எப்படி மாதாஜி ஒத்துக்கிட்டாருன்னா, கிளியரா நம்மளோட கீதா மகாத்மியாலே சொல்றாரு. ஏகே கீதம் என்ன, அதுல வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா அவர் சொன்னது என்ன, எல்லாமே ரைட். ஏகே சாஸ்திரம் தேவகி புத்திர கீதா, ரைட். ஸோ கீதா தான் ஃபர்ஸ்ட் சாஸ்திரம். ஃபர்ஸ்ட் அது சொல்றாரு, ஏகே தேவோ தேவகி புத்திரேவா, ஒரே ஒரு தேவன் தேவகி புத்திரனான அந்த ஏவா, அவன் யாரு, கிருஷ்ணன். கன்ஃபியூஷனே இல்லை, ரைட். அப்போ ஏகே மந்திரஸ் தஸ்ய நாமானி யஸ்ய நாமி. சோ அப்படின்னா ஏகே மந்திரம், தஸ்ய நாமானியனா நாமம், அதுதான். ஓகே, அதுக்கப்புறம் என்ன, கர்மா பி ஏகம் தஸ்ய தேவஸ்ய சேவா. கர்மாக்கு ஏக்கம், ஒரே ஒரு கர்மம் தான் இருக்கு. அது என்னன்னா அந்த தேவனோட சேவை. அதேதான் ஹரே கிருஷ்ணா மாமந்திரா. எதுக்கு சொல்றேன்னா, சங்கராச்சாரியா வைஷ்ணவா இல்லை, அப்படி இருந்தும் ஹி இஸ் டெல்லிங் சங்கராச்சாரியா போடுறது பட்டை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து பியூட்டி ஆஃப் திஸ் லார்ட் அப்படின்றதையும் நம்ம பார்த்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா. லாஸ்ட் பேரா. கருணை என்பது பௌத்தருடைய குணங்களில் ஒன்றாக கூறப்படுகிறது. ஆனால் கருணை என்பது சூழ்நிலையின் இதர விஷயங்களை தழுவியதாகும். நாம் நமது கருணையினை நமக்கு கீழே இருப்பவர்கள் அல்லது நம்மை காட்டிலும் அதிகமாக துன்பப்படுபவரிடம் காட்டுகிறோம். ஆனால் அங்கே யாரேனும் ஒரு உயர்ந்த நபர் இருப்பாரேயானால்
அவர் நம்முடைய கருணைக்கு பாத்திரமாவது இல்லை. மாறாக நாம் அந்த உயர்ந்த நபரின் கருணைக்கு பாத்திரமாகிறோம். எனவே கருணை, ஆசி வழங்குதல் முதலியவை சுற்றியுள்ள சூழ்நிலையை தழுவிய செயல்களாகும். இவை எங்கும் எப்போதும் மாறாமல் இருக்கும் பூரணமான செயல்கள் அல்ல. இது மட்டுமின்றி உண்மையான கருணை என்றால் என்ன என்பதை நாம் அறிய வேண்டியது அவசியம். நோயாளியிடம் அவன் உண்ணக்கூடாத உணவினை வழங்குவது கருணை அல்ல, உண்மையில் அது கொடுமை. உண்மையான கருணை என்றால் என்ன என்பதை நாம் அறியாதவரை விரும்பத்தகாத சூழ்நிலைகளை நாம் உருவாக்கலாம். உண்மையான கருணையினை நாம் வெளிப்படுத்த விரும்பினால் மனிதர்களின் இழந்த உணர்வினை புதுப்பிக்கும் பொருட்டு கிருஷ்ண உணர்வினை பிரச்சாரம் செய்ய வேண்டும். அதுவே உயிர்வாழிகளின் உண்மையான உணர்வாகும். பௌத்தர்களின் கொள்கை ஆத்மா இருப்பதை ஏற்காததால் அவர்களுடைய பெயரளவிலான கருணை குறைபாடு உடையதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வந்து ஹரே கிருஷ்ணா. இது வந்து எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, எங்க அம்மாவோட ஞாபகம் வருது. எதுக்கு சொல்றேன்னா, இப்போ எனக்கு உடம்பு சரியாதப்போ எங்க அம்மா வந்து இதெல்லாம் சாப்பிடவே கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. ரைட்டு. வெளியில இருந்து பார்த்தா ஐயோ இதெல்லாம் இவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்காங்களே அப்படின்னு தோணும். இப்போ எங்க வீட்டுக்கு வேலை செய்யறவங்க சொல்லுவாங்க, ஏமா நீங்கெல்லாம் வந்து ஏமா இப்படி கொடுக்குறீங்க, நல்லா கொடுங்கம்மா, அதுல என்னமா இருக்கு அப்படின்னு கொடுத்ததுதான் நான் போயிட்டு இருப்பேன். அது வேற. சோ இந்த கருணை வந்து பார்த்தா வெளியில இருந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்டர்னலி என்ன கருணை, அம்மாவை விட கூட என்ன வேலைக்காரி எவ்வளவு கருணையா இருக்காங்க அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஒரு சின்ன குழந்தை பார்த்தா என்ன சொல்லுவோம், சீச்சி எவ்வளவு ஸ்வீட் வேலைக்காரி, சாப்பிடுங்கன்றாங்க, என்ன ஊத்துங்கன்றாங்க, பரவாயில்லன்றாங்க அப்படின்னு எல்லாம். ஏன்னா அவங்க ஒரு பிலாசபி, இந்த பிலாசபி எல்லாம் டெஃபினட்டா தப்பான பிலாசபி. ஏன்னா நானே ஒரு மெடிக்கல் பேக்ரவுண்ட்ல வரதால எனக்கு இது தெரியும். அவங்க பையனுக்கு வந்து சிக்கன் பாக்ஸ் வந்துச்சு. சிக்கன் பாக்ஸுக்கு தமிழ்ல என்ன சொல்லுவீங்க மாதாஜி? அம்மை. அம்மை. அம்மைக்கு வந்து ஆல்ரெடி பாடியில ஹீட் இருக்கு. நான் சயின்டிபிக்கா சொல்றேன், பாடியில செம்ம ஹீட் இருக்கு. ஒத்துப்பீங்களா? அதனாலதான் பாத்தீங்கன்னா வேப்பையில கொடுப்போம், அப்படியே பொக்கே போகுது. சி வெளியில வந்து அம்மைன்றது என்ன, இட்ஸ் அ கைண்ட் ஆஃப் அ வைரல் விச் ப்ரொடியூசஸ் லாட் ஆஃப் ஹீட் ஃப்ரம் இன்சைட். ஸோ இப்போ வந்து என்னன்னா அதுக்கு வந்து கூல் படுத்துற மாதிரி தான் கொடுப்போம். நம்ம இளநீர் அந்த மாதிரி தான் கொடுப்போமே தவிர காரம் கூட கொடுக்க மாட்டாங்க. நான் சொல்றது கரெக்டா? அம்மை போட்டவங்களுக்கு இவங்க வந்து வெளியில போனாங்களாம், அவங்க பையனுக்கு அம்மை போட்டுருச்சு. யாரோ ஒருத்தங்க சொன்னாங்களாம் 2, ஏய் அம்மா இறங்கவே மாட்டேன்னா, ஏய் நீ வந்து என்ன பண்றனா, அம்மை வந்து நீ சிக்கன் கொடு, ஏன்னா சிக்கன் தானே அம்மனுக்கு வைப்போம், நீ படைச்சா பையனுக்கு இறங்கிடும் அப்படின்னு. இது எந்த லெவல்ல எந்த லாஜிக்னு எனக்கு தெரியல. பட் ஈவன் சயின்டிபிக்லி டாக்டர் உதைப்பான். டாக்டர் நான் இஸ்கான் பத்தியோ இல்ல கிருஷ்ண பக்தி பத்தியே நான் பேசல. நீ டாக்டர்ஸ் கிட்ட போய் கேட்டா கூட டாக்டர் என்ன சொல்லுவாங்க, மூளை இருக்கா, ஹீட்டு நீ குடுக்கலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. வெஜிடபிளே நீங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பயங்கர காரமா ஹெவி சோயாபீன் எல்லாம் அந்த டைம் கொடுக்க மாட்டோம், ரொம்ப மைல்டா தான் கொடுப்போம். இது ஏன் நான் சொல்றேன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஏதோ போய் சொன்னாங்களா, அவங்க வந்து கருணைக்கு வந்து அவங்களோட ஓன் பிலாசபி. எதுக்கு சொல்றேன்னா, அவங்க சொன்னோட பிலாசபி எந்த ஆயுர்வேதா புக்லயும் இருக்காது. நான் இங்கிலீஷ் புக் விடுங்க, ஆயுர்வேதத்துல கூட இதுக்கு சிக்கன் மூட நம்பிக்கை மாதாஜி, மூட நம்பிக்கை. எக்ஸாக்ட்லி, இது மூட நம்பிக்கைனா இதுதான் ஓன் பிலாசபி. நான் எதுக்கு சொல்றேன்னா, ஐ ஆம் மை ஓன் பிலாசபி. பிலாசபி இஸ் மை ஒன்லி பாத். அவங்களோட சொந்த பாத்தை சொல்லியிருக்காங்க. இதுல மர்சியும் அவங்களது இருக்கு. ஆனா இந்த மர்சி எந்த விதத்துலயாம லாபமா இருக்கா இல்ல புத்தியோட இருக்கா? லாஜிக் வேணா இருக்கலாம். சரி, அவங்க சொல்றது லாஜிக்கலி கரெக்டா இருக்கலாம். அதாவது இவங்க அம்மன் வந்து சிக்கன் சாப்பிடுவாங்க, எனக்கு தெரியாது. அம்மன் சிக்கன் எனக்கு தெரிஞ்சு சாப்பிட்டது இல்லை, ஏன்னா ஷீஸ் அ வைஷ்ணவை. பட் அவங்க பிலாசபி வச்சு பெச்சா கூட ஃபர்ஸ்ட் அந்த பிலாசபி தப்பு, அதோட புரிதல் அதை விட தப்பு. அதை விட இது வந்து கருணை. இது கருமையா இல்ல பத்மா மாதாஜி கொடுமை, என்ன கொடுமை அப்படின்னு எனக்கு சிரிப்பு வந்துச்சு. பட் நிஜமா கொடுமை தானே. மாரியம்மனுக்கு கூட இளநீமும் பாலும் தாங்க மாதாஜி அபிஷேகம் கொடுப்பாங்க மாதாஜி. மெயினா ஆமா, இறக்கணுங்கிறதுக்காக மாரியம்மனுக்கு எல்லாம் கூட பாலு இளநீ கொண்டு போய் தான் கொடுத்து நம்ம அபிஷேகம் பண்ணிட்டு வருவோம் மாதாஜி. சோ இது வந்து சாஸ்திரத்துல இல்ல மாதாஜி, இவங்களோட ஓன் கருணையான இன்டென்ஷன்ல கருணையா இந்த வேதங்களை பண்ணாங்க. இதுதான் ஆகும் வேதங்களோட நம்ம கம்பைல் பண்ணா. ஆரியம்மனையே குளிர்ச்சி படுத்துறதுக்காக கோயில் பிரகாரம் முழுக்க தண்ணி ஊத்துவாங்க மாதாஜி. பாத்தீங்களா? சோ வெரி நைஸ். பச்சலாடம் பழம்னு ஒரு பழம் இருக்கு மாதாஜி, எங்க ஊர்ல கிடைக்கும், ஈரோட்ல நிறைய. அது கொடுப்பாங்க மாதாஜி, அவ்வளவு அது ஏசியில இருக்கிற மாதிரி இருக்கும். சாப்பிட்டவ அடுத்த தடவை எனக்கு அந்த பழம் வாங்கிட்டு வாங்க மாதாஜி. பச்சலாடம் பழம் மாதாஜி, அதான் சொல்றேன், எனக்கு எடுத்துட்டு வாங்க. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப சென்சிட்டிவ், அதுதான் சீக்கிரம் பழுத்துரு மாதாஜி. ரொம்ப பச்சிலை பழம்னா என்ன மாதாஜி? இது பச்சலாடம் பழம்னு சொல்லுவாங்க. பச்சலாடம் பழம். என்னன்னா இந்த பிலாசபி வந்து 7th பாயிண்ட்டும் டிஸ்ப்ரூவ் பண்ணுது. அதாவது
பிலாசபி வந்து புத்தா தான் ஒன்லி பார்த்தனா தப்பு. வேதங்கள் மனிதரால கம்பைல் பண்ணதானா இப்படிதான் இருக்கும் நம்ம கம்பைல் பண்ணா. பயஸ் ஆக்டிவிட்டிஸ் ஆனா இந்த மாதிரி கருணை காட்டினா என்ன ஆகும்? அதாவது கருணையும் கரெக்டா காட்டணும். இப்போ அர்ஜுனர் காட்டின கருணை தப்பு. அதை வச்சு நம்ம எல்லாம் ஃபர்ஸ்ட் சாப்டர் படிச்ச உடனே வாவ் அர்ஜுனா இஸ் சச் a ஸ்வீட் ஃபெலோ யார் அப்படின்றாங்க. அதே ஸ்வீட் ஃபெலோ நம்மளோட பாகிஸ்தான் பார்டர்ல போய் ஐ வில் நாட் ஃபைட், ஐ எம் கருணை ஃபெலோ அப்படின்னு என்ன சொல்லுவீங்க? லூசா அவன் சொல்வீங்களா இல்லையா? நான் சொல்வேன். எல்லாரும் சொல்றோம். தேங்க்யூ மாதாஜி. ஒருவேளை சொல்லாத மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா அதே கருணை என்றவங்க பின்னாடி போய் அவங்க பசங்களை வைங்க, அச்சோ எட்ரா கட்டிய அப்படின்வாங்க. அச்சோன்னு சொல்லுவோம். இதுதான் உண்மை. ஸோ கருணை ஹேஸ் டு பி ஷோன் இன் த ரைட் வே, இன் த ரைட் பிளேஸ், இன் த ரைட் டைம். ஏன்னா நம்மளுக்கு அந்த டெஃபினிஷன் ஆஃப் கருணை செகண்ட் சாப்டர் படிச்சு முடிக்கிற வரைக்கும் நம்மளுக்கு கூட தெரியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் சாப்டர் ஹூ இஸ் த ஹீரோ அர்ஜுனா, செகண்ட் சாப்டர்ல பார்த்தா ஹூ இஸ் த வில்லன் ஸ்டார்டிங்ல கிருஷ்ணா அப்படின்னு தோணும். ஏன் கிருஷ்ணர் என்ன இப்படி பேசுறாரு, நல்லது பண்ணா இப்படி திட்டுறாரு அப்படின்னு. ஏன்னா we don't understand what is the truth அப்படின்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. பௌதாச்சாரியா பிரஷ்யா சபௌதாயிலா திருடயுக்தா தாக்கே பிரபு காண்ட கைலா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। बहुताचार्य नव प्रश्न सब उड़ाई सा திருடஜுக்தி தர்கே பிரபு கண்ட கைல. பௌத்த ஆச்சாரியர் 9 கொள்கைகளை முன்வைத்தார். ஆனால் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தமது வலுவான தர்க்கத்தினால் அவை அனைத்தையும் துண்டுகளாக தகர்த்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த மாதிரி துண்டு ஆக்கிட்டாரு அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்க வரலாம். அப்படின்னு பௌதிக இதுல வந்து அவர் வந்து எப்படின்னா ஒரு சின்ன பிலாசபியை வந்து கம்ப்ளீட்டா வந்து உடைச்சாரு அப்படின்றதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன் நான் இதை சொல்றேன்னா, ரொம்ப முக்கியமான ஒரு பிலாசபி வந்து நம்மளுக்கு புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு பிலாசபி. அந்த பௌதிக இது வந்து ரொம்ப ஈஸியா சொல்லலாம், இது என்ன ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு. பட் இது சும்மா நம்ம சொல்லி நோ யூஸ். இட் ஹேஸ் டு ஹேவ் அ லாஜிக். நம்ம பண்றதுல வந்து லாஜிக் இருக்கணும் அப்படின்றதான் சொல்றாங்க. பிரேமா மாதாஜி மேக்கப் எல்லாம் போட்டீங்களா? வீடியோ ஆன் பண்ணலாமா? பண்றேன், நான் சொல்றேன் மாதாஜி. சரி சொல்லுங்க. ஒரு 2 மினிட்ஸ் அதுக்குள்ள நான் இந்த கதையை சொல்லி முடிக்கிறேன், இந்த பிரம்மாவோட கதை. ஓகே லைவ். ஹரே கிருஷ்ணா. நான் மியூட் போடுறேன், அன்மியூட் பண்ணாதீங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ வேதங்கள் எங்க இருந்து வந்தது? நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, என் வழிதான் வேதங்கள் என் வழி, என் வழி தனி வழி, நான் சொல்றதுதான் அக்கார்டிங் டு மீ, நான் சொல்றபடி அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த வேதங்கள் எங்க இருந்து வந்துச்சுன்னா அப்புறம் நம்ம வழியை பத்தி நம்ம பேசலாம். ஏன்னா நம்மளுக்குன்னு ஒரு வழி வந்து லாஜிக்கலி இருக்கக்கூடாது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு வழி இருந்துச்சுன்னா நம்ம எங்கேயுமே போய் சேர மாட்டோம். ஒரு இடத்துக்கு போறதுக்கு கூட நம்ம வந்து ஒரு ரூட்டை தான் ஃபாலோ பண்ணுவோம். மிஞ்சி போனா 2 ரூட் ஃபாலோ பண்ணுமே தவிர இந்த ரூட் அந்த ரூட் எல்லா ரூட்லயும் போனோம்னா நம்ம போய் சேரவே மாட்டோம். இப்போ வந்து நான் பேக் டு பெடிஸ்ட்ரியன்ன்ற மாதிரி கிருஷ்ணர் பிறந்த கதைக்கு போறேன். இப்போ வந்து ஒரே டைம் வந்து அம்மா அண்ட் பாட்டி ஆக முடியுமா அப்படின்னா, நீங்க எல்லாம் சொல்வீங்க ஐட்டம் எங்க கேஸ்ல அப்படின்னு. எப்படின்னா அம்மாக்கும் குழந்தை பிறக்கும், அந்த குழந்தை வளர்ந்த அப்புறம் அந்த குழந்தைக்கும் குழந்தை பிறக்கச்சே அம்மாவுக்கு மறுபடியும் ஒரு குழந்தை பிறக்கும். ஸோ சேம் டைம். ஆனா தேவகி அம்மா ஜெயில இருக்கச்சே அவங்களுக்கு குழந்தை பிறந்த உடனே அவங்க பாட்டி ஆயிட்டாங்களாம். எப்படின்னா குழந்தையா கிருஷ்ணரை பெற்று எடுத்தாங்க. அவரு 400 ஃபார்ம்ல வந்தாரு விஷ்ணு. அந்த கதையெல்லாம் தெரியும் இல்லையா? அவர் சங்கு சக்கரம் குட்டி, ரொம்ப கியூட்டா குட்டியா இருந்தாராம். அப்ப வந்து என்ன ஆச்சுன்னா அவர் வந்து சங்கு சக்கரம் கதா இதெல்லாம் வச்சிருக்கச்சே, அவர் சங்கு சக்கரம் கதா வைக்கிறச்சே அவருக்கு என்ன ஆச்சுன்னா அவர் நாபில இருந்து ஒரு சின்ன வயர் போச்சாம். வயர்னா ஒரு அவரோட நாபில இருந்து பிறந்தவர் தான் பிரம்மா. சோ இப்ப என்ன ஆச்சு அப்படின்னா பிரம்ம லோகத்துல வந்து சரஸ்வதி கிட்ட சொல்றாராம் பிரம்மா, சரஸ் எனக்கு கிராண்ட் மதர் வந்துட்டாங்க, ஐ மீன் எனக்கு வந்து பாட்டி வந்துட்டாங்கன்னு. சரஸ்வதி அம்மாவுக்கு வந்து செம்ம டென்ஷன். யாரா அது? ஆல்ரெடி பர்மனன்ட் மதர் இன் லா யாரு? லக்ஷ்மி அம்மா தான். ஏன்னா கிருஷ்ணரோட மனைவி, ரைட்? விஷ்ணுவின் மனைவியான லக்ஷ்மி அம்மா பர்மனண்டா அவரோட பிரம்மாவின் தாய், ரைட்? ஏன்னா பர்மனண்டா அப்கோர்ஸ் அவர் பிரம்மா கிருஷ்ணர் பொறுத்த வரைக்கும் அவர் அங்க வந்து இண்டிபெண்டா தான் பிறந்தாங்க, லக்ஷ்மியின் மூலமா வரல. பட் அந்த தாய் ஸ்தானத்துல இருக்கிறதால தாய் அப்படின்றோம். இப்போ அவங்களுக்கே ஒருத்தங்க அப்படின்னா, ஏன்னா அவங்களுக்கு பாக்குறாங்களாம் தேவிகி அம்மா அந்த சின்ன மார்பிள வந்து குட்டியா வந்து யாரோ ஒரு தாமரை பூ, அந்த தாமரை பூல வந்து கியூட்டா குட்டியா வந்து லக்ஷ்மி அம்மா தெரியுறாங்களாம். அவங்க பாதத்துல இருந்த அந்த சின்ன பாதங்களும் தெரியறது அப்படின்னு. ஏன்னா எங்க போனாலும் அவங்களோட வருவாங்கன்னு. அதனால வந்து சரஸ்வதி அம்மா நினைக்கிறாங்களா, அப்பா அடி என்ன, ஐயோ அம்மா ஒரு மதர் இன் லா மாமியார் இருந்தாலே, அதுவும் பர்மனன்ட் மாமியார்,
ரைட் இருந்தா இந்த மாமியாருக்கு ஒரு மாமியார் யாருடா அப்படின்றச்சே கதை சொல்றாரு பிரம்மர். என்ன கதை சொல்றாருன்னா, நான் பிறந்து ஃபர்ஸ்ட் வந்தப்போ என்ன ஆச்சுன்னா எல்லாமே இருள் சூழ்ந்து இருந்துச்சு. ஏன்னா அவர் பிறக்கறச்சே எப்படி இருந்துச்சு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவர் தான் ஒன்லி பர்சன். நம்ம இப்போ பெருமையா சொல்றோம் பிரம்மா கிரேட்டு. கிருஷ்ணரின் 64 குவாலிட்டியில பிரம்மாக்கு என்னன்னா 78% ஆஃப் த குவாலிட்டிஸ் இருக்கு. அவர் தான் பியூரஸ்ட் டிவோட்டி. ஃபர்ஸ்ட் ஜீவ தத்வா. ஜீவ தத்வாவா? பிரம்மா சாமி இல்லையானா புரிஞ்சுக்கணும். விஷ்ணு தத்வாதா விஷ்ணுக்கள் எல்லாருமே. பிரம்மா எல்லாம் ஜீவ தத்வாதா. ஓகே. அவர் ஃபர்ஸ்ட் பிறந்து மேல உட்காரச்சே அவருக்கு ஒண்ணுமே புரியல. தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு நின்னாலே நம்மளுக்கு ஒன்றும் புரியாது. இப்போ இவர் கண்ணை திறந்து இப்படி பாக்குறாரு, ஃபுல்லி டார்க். ரைட், டோட்டல் டார்க், ஒண்ணுமே தெரியல, ஒன்றும் புரியல. அப்போ அங்க என்ன ஆகுது, அவரோட நாபி எண்டு எங்கேயோ இருக்கு, இவர் எங்கேயோ இருக்காரு. குட்டி கிருஷ்ணர்ல ஆக்சுவல் கிரியேட்டர் கர்ப்போதக சாயி கிருஷ்ணா, அதாவது கர்ப்போதக சாயி விஷ்ணு. அங்க அவர் ஸ்டெம்மை பிடிச்சிட்டு, அதாவது அந்த ஸ்டெம் இல்ல, அந்த லோட்டஸ்ல இருக்காரு இல்லையா, அந்த ஸ்டெம்மை பிடிச்சி வராரு எப்படின்னா வந்துகிட்டே இருக்காரு. அதை பிடிச்சிட்டு நம்மலாம் சின்ன பசங்க எல்லாம் ஓட்டுவாங்களே சறுக்கு மரம், இப்போ அந்த சறுக்கு மரமும் பெருசாயிடுச்சு. டிஸ்னி வேர்ல்ட்ல எல்லாம் பார்த்தோம்னா பெரிய சறுக்கு மரம். அந்த மாதிரி இவர் வராரு, சறுக்கு மரம் போயிட்டே இருக்கு, நாட்கள் போயிட்டே இருக்கு. ரைட், நிறைய வருஷங்களே ஆயிடுச்சான். அதே சறுக்கு மரம் பிடிச்சி ஏறிட்டாரு. ஏன்னா என்ன பண்றதுன்னு தெரியல அவருக்கு, எங்க வருது எங்க முடிக்கிறதுன்னு தெரியாம அந்த எண்ட் வாஸ் வெரி டிஃபிகல்ட். அப்போ அவர் என்ன பண்றது அப்படின்றச்சேதா சரஸ்வதி மூலமா அவருக்கு சொல்லை கொடுக்குறாங்க. ரைட், ஃபர்ஸ்ட். ஸோ இப்போ ஏன் இதை சொல்றேன்னா, இந்த நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் ஸ்ரீமத் பாகவதம்ல கூட என்ன வருது, தேனே பிரம்ம ஹிருதயாதி கவையே முய்யந்திய சூரைய அப்படின்னு வருது. அப்படின்னா தேனே ஹிருதாய பிரம்ம கவையனா, பிரம்மரின் ஹிருதயத்துல கிருஷ்ணர் வேதங்களா வராரு. அபரௌஷியா. எதுக்கு இதை சொல்றோம்னா, வேதம்ன்றது அம்மாக்கு ஈக்குவல். அம்மாதான் அப்பா யாருன்னு சொல்ல முடியும், பட் அம்மா யாருன்னு யாருக்குமே டவுட் வராது. ஸோ வேதங்களை டவுட் பண்றவன் அதை விட ஒஸ்டான், அதாவது அம்மாவையே சந்தேகப்படுற மாதிரி அப்படின்னு. ஏன்னா பௌருஷியானா மனிதன் எழுதினது, அப்பௌருஷியானா மனிதன் இல்லாம எழுதினது. யாரனா சம்மன் அப்பா ஹையர் பவர். அது கிருஷ்ணரே டைரக்டா சொன்னாரு அப்படின்னு. அதை எழுதினவரும் வியாசர். லேட்டர் பாத்தீங்கன்னா வேதங்கள் எல்லாம் பிரிவு பண்ணி எழுதினவர் வியாசர். ஹீஸ் டிவைடட் த வேதாஸ் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். சிங்கிள் வேதா எழுதினது கிருஷ்ணர் ஒரிஜினலாவே. அதை அதுக்கப்புறம் வியாசரும் கிருஷ்ணரோட அவதாரம். அவர் ஹீ ஸ்பிளிட்ஸ் த வேதா இன்டு 4 நம்மளோட கன்வீனியன்ஸ் கோசம் கலியுகத்துல. ஸோ வேதங்கள் நான் எழுதின வேதங்கள் உண்மையா அப்படின்னா அதை தெரிஞ்சுக்கணும். வேதங்கள் சாக்ஷாத் பகவான் கொடுத்ததுதான் வேதங்கள். ஸோ வேதங்கள் 100% உண்மை அப்படின்றதுல டவுட்டே இல்லை. இதை பிரம்மாவே எல்லாருக்குமே சொல்றாரு. அந்த பிரம்மர் மூலமா வந்ததுதான் இந்த வேதை. ரைட். ஸோ இதுல சந்தேகமே இல்லாதது, வேதங்கள் யார் கிரியேட் பண்ணாரு? மேன் மேட். நோ, மேன் மேட் இல்ல வேதங்கள். மேன் மேட் இருந்தா எல்லாருக்குமே டிஃபெக்ட்ஸ் இருக்கு. எல்லாருக்குமே 4 டிஃபெக்ட்ஸ் இருக்கு மனிதர்களுக்கு. ரைட். அது அந்தனால மேன் மேட் கண்டிப்பா இல்ல வேதங்கள். வேதங்கள்ன்றது அபௌருஷியா அப்படின்றது. இது வேதங்களை திறந்து படிச்சா நம்மளுக்கே புரிய வரும். இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுதான் விஷயம். இப்ப பிரேமா மாதாஜி நீங்க ரெடியா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரெடி மாதாஜி. ஒரு செகண்ட் பிரேமா மாதாஜி, நீங்க எந்த சாமி பத்தி சொல்ல போறீங்க பேக்ரவுண்ட் போடுறது? நானு மங்களகிரி நரசிம்ம சுவாமி. ஏன் நான் தானே ஹோஸ்ட். ஒன் செகண்ட். ஸ்டார்ட் பண்ணட்டுமா மாதாஜி? ஒன் செகண்ட் மாதாஜி, ஒரே ஒரு செகண்ட். நீங்க வரணும், நீங்க வீடியோ ஆன் பண்ணுங்க. அதான் நீங்க வரமாட்டேன்றீங்க, என்னன்னு பாக்குறேன். வீடியோ ஆன் பண்ணுங்க. பண்ணிருக்கேன் மாதாஜி. இல்ல மாதாஜி, இப்பதான் மாதாஜி பண்ணிருக்கேன். ஓகே ஓகே, சாரி. எஸ், வெரி நைஸ். ஆரம்பிக்கட்டுமா மாதாஜி? ஓகே மாதாஜி. ரைட்ல உங்க கபோர்டு இருக்கு, மூடிடுங்க. அதுக்கு இல்ல, வீடியோல கிளியரா வரும். இல்லன்னா எல்லாரும் அவங்க எல்லாம் அந்த கபோர்டே பாத்துட்டு இருக்காங்க, அதான். ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் தத்சத். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்ஹம் பூஷணம் பத்ரம் மிருத்யுர்மிருத்யும் மகாம்யகம் நமாம்யகம்.
மங்களகிரி கோயில். அதுக்கு முன்னாடி ராதிகா மாதாஜிக்கு நான் நன்றி சொல்றேன். இதுல தவறுகள் இருந்தா அது என்னுடையது, அடியேனுடையது. அதுல ஏதாவது நல்ல கருத்துக்கள் இருந்தா அது பகவானை சேரும், பகவானுக்கு அர்ப்பணம். அமைவிடம் இந்த லட்சுமி நரசிம்ம சுவாமி கோயில் இந்தியாவுல ஆந்திர பிரதேசத்தில் உள்ள விஜயவாடா